நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டெழுத்தினால். வணக்கம் நேயர்களே. எல்லாம் வல்ல அந்த பரம்பொருளின் அருளினால் நாம் வாராவாரம் நல்ல நல்ல பாடல்களை கேட்டு மகிழ்ந்து வருகிறோம். அந்த வகையில் இந்த முறை கிராமத்து பாடகி விழுப்புரம் கஸ்தூரி அவர்கள் நமக்காக ராமனை பலவாறாக உருவகப்படுத்தி ஒரு நல்ல அருமையான பாடலை இயற்றி அளித்துள்ளார்கள். அந்த பாடலானது இதுவரை நாம் ராமனை பல வகையில் வணங்கி வந்த நிலையில் இது ஒரு புதுவிதமாக கண்ணதாசன் எப்படி ராமன் எத்தனை ராமனடி என்று ராமனை பலவாறாக உருவகப்படுத்தி பாடினாரோ, அதுபோல் மக்களுக்கு யாரெல்லாம் நன்மை செய்கிறார்களோ அவர்களெல்லாம் அந்த ராமனின் உருவத்தை ஒத்தவர்கள் என்று இந்த அம்மையார் போற்றி பரவி பாடியுள்ளார்கள். அந்த பாடலை வாருங்கள் நேரிலே நாம் கேட்போம். ஸ்ரீராமனின் புகழ். அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று, அழுபவர் கண்களை யார் துடைத்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று, அழுபவர் கண்களை யார் துடைத்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. பெற்றவர் உள்ளம் பெருமிதம் கொள்ளும் பிள்ளையும் ராமனும் ஒன்று, பெற்றவர் உள்ளம் பெருமிதம் கொள்ளும் பிள்ளையும் ராமனும் ஒன்று, மற்றவர் வாழ நல்வழி காட்டும் மனிதனும் ராமனும் ஒன்று, ஒரு மனம் புரிந்து நிறைவுடன் வாழும் ஒருவரும் ராமனும் ஒன்று, தர்மத்தை காத்திட உயிரையும் வழங்கும் தலைவனும் ராமனும் ஒன்று. அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று, தன்னலம் துறந்து மண்ணுயிர் காக்கும் வள்ளலும் ராமனும் ஒன்று, தன்னலம் துறந்து மண்ணுயிர் காக்கும் வள்ளலும் ராமனும் ஒன்று, மண்வளம் பெருகிட மழை நீர் பொழியும் மேகமும் ராமனும் ஒன்று, பொன்னொளி திகழும் கதிரவன் என்னும் ஜோதியும் ராமனும் ஒன்று, பொன்னொளி திகழும் கதிரவன் என்னும் ஜோதியும் ராமனும் ஒன்று. அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று, அழுபவர் கண்களை யார் துடைத்தாலும் அவனும் ராமனும் ஒன்று, அவனும் ராமனும் ஒன்று. ஸ்ரீராம். என்ன நேயர்களே, பாடலை கேட்டு மகிழ்ந்தீர்களா? நீங்கள் எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற்று அந்த ஆதிப்பரம்பொருளின் அருளால் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டு இந்த நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க செந்தமிழ், வாழ்க செந்தமிழர், வாழ்க தாய்மணி திருநாடு.